வெல்கம் டு அவர் சேனல் பேர் மாரிஷரன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்லைம் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைங்கிறது இன்றைக்கி நாங்கள் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, க்ளே வாங்கியிருக்கோம். க்ளேயில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு விசிபிள் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இருங்க நான் கிளியராக காட்டுறேன் உங்களுக்கு. க்ளேல வந்து ஃபஸ்ட் நாங்கள் 4 கலர் வாங்கியிருக்கோம். க்ரீன் கலர், பிங்க் கலர், ஆரஞ்சு கலர், ப்ளூ கலர். இந்த க்ளே இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம பட்டர் ஸ்லைம் பண்ணுறதுக்கு இந்த க்ளே வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதை எப்படி பண்ணோம் அப்படிங்கிறது நம்ம ஃபர்தர் வீடியோவில் காமிக்கிறோம். இது வந்து ஃபோம் பீட்ஸு. இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, க்ரன்ச்சி ஸ்லைம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இது ஒன்றும் இல்லை, நம்ம அந்த தெர்மோகோல்ல இருக்கு இல்லையா, அந்த ஸ்பாஞ்சு தான் நம்ம ஃபோம் பீட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து மல்டி கலர் ஸ்டிக்கு. இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கோம். பட் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறது நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாக்லேட் ஆக்சைடு அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு விசிபிள் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ப்ரைம் ரோஸ் சாக்லேட் ஆக்சைடுன்னு சொல்லிட்டு, இது வந்து எதுக்காண்டி அப்படின்னா ஃப்ளோர் கலரிங்க்கு வந்து யூஸ் ஆகுது. ஃப்ளோரிங் ஆக்சைடு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதையும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பட் இது எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறது நம்ம ஃபர்தர் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த ஆக்டிவேட்டர் பர்பஸ்க்காண்டி இந்த ஏரியல் டிடர்ஜென்ட் லிக்விட் வந்து வாங்கியிருக்கோம். இதுவும் போரிக் ஆசிட் அல்லது போராக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து யூஸ் பண்ணி ஒவ்வொன்றும் யூஸ் பண்ணும்போது என்ன ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ஃபர்தர் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இது கிளிட்டரிங் ஐட்டம். இது உங்களுக்கு விசிபிளாக தெரியுதுங்களா? கிளிட்டர் ஃபஸ்ட்டு கோல்டன், சில்வர், ரெட்டு, ப்ளூ அண்ட் க்ரீன். லாஸ்ட் ஒன் வந்து மல்டி கலர்ஸ் மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம ஸ்லைம் செய்யும்போது ஸ்லைமோட லுக்கு வந்து இன்னும் நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கிறதுக்காண்டி இது யூஸ் ஆகுங்க. இது வந்து ஒயிட் க்ளூ வாங்கியிருக்கோங்க, பேசிக் ஸ்லைம் செய்கிறதுக்காண்டி. இது வந்து அக்ரிலிக் சில்வர் பெயிண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்தாலே கொஞ்சம் ஷைனிங்காக உங்களுக்கு விசிபிள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஷைனிங் லுக் இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ இது வந்து நம்மளோட ஸ்லைமை வந்து நல்லா ஷைனிங் லுக் கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது அங்கே உள்ள நாங்கள் ஸ்லைம் வாங்கியிருந்தோம். இது பார்த்தா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது பிங்க் கிளிட்டரிங் ஸ்லைம் வந்து, இது வந்து எல்லோ கிளிட்டரிங் ஸ்லைம். பார்த்தாலே அந்த ஷைனிங் கொஞ்சம் நல்லா தெரியுது, உங்களுக்கு விசிபிளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த பிங்க் கலர் ரொம்ப அழகாக அட்ராக்ஷனாக இருக்குங்க. ப்ளஸ் இந்த கண்டெய்னர் ஆல்சோ ரொம்ப பார்க்க நல்லா க்யூட்டாக இருக்குது. அது போக தேர்ட் ஒன் வந்து இது பார்க்குறதுக்கு நம்ம ஐஸ்கிரீம்லாம் கடையில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த கப் மாதிரி இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ இது வந்து ஆரஞ்சு கிளிட்டரிங் ஸ்லைம், எல்லோ கிளிட்டரிங் ஸ்லைம், பிங்க் கிளிட்டரிங் ஸ்லைம். இது வந்து கிளிட்டரிங் பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கோம். இது வந்து எல்லோ கலர் கிளிட்டரிங், இது பிங்க் கலரு. இது ரெண்டும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்குது. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஆனால் இதோட அந்த பீசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்க மாதிரி இருக்குது. அது விசிபிள் தெரியுதுங்களா உங்களுக்கு? பட் இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஸ்மால் பீசஸாக இருக்குது. நல்லா இப்படி ஷேக் பண்ணோன்னா நல்லா அப்படி மூவ் ஆகுது. பட் இந்தளவுக்கு மூவ்மெண்ட்ஸ் வந்து இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறது நம்ம ஃபர்தர் வீடியோஸில் பார்க்கலாம். இது வந்து கிளியர் க்ளூங்க. இது மாதிரி ஒரு 5 பாட்டில்ஸ் வாங்கியிருக்கோம். இது வந்து நார்மல் வந்து சிந்தட்டிக் கம் அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து பிளெயின் ஒயிட் கலர் சர்ஃபேஸில் இருக்குது. இது மாதிரி நாங்கள் ஒரு 5 பாட்டில்ஸ் வாங்கியிருக்கோம். ஓகே கைஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம ஓவரால் வாங்கின எல்லா ப்ராடக்ட்டையும் ஒரே டிஸ்பிளேல காமிச்சிருக்கோம். இதை பற்றி ஃபர்தராக வீடியோஸில் போடுறோம். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற ஃபர்தர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.